அனைவருக்கும் வணக்கம். இன்று மினிஸ்ட்ரி ஆஃப் சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜியோடும் மினிஸ்ட்ரி ஆஃப் இண்டஸ்ட்ரியோடும் இணைந்து மினிஸ்ட்ரி ஆஃப் சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜியின் முழு ஆதரவோட பல நிறுவனங்களுடன் இணைந்து உதாரணமாக ஐடிஐ, எஸ்எல்எஸ்ஐ, என்எஸ்எஃப், ஸ்ரீலங்கா இன்வென்டர்ஸ் கமிஷன் இவ்வாறான பல புத்தாக்கங்கள், இனோவேஷன், இன்வென்ஷனை ஊக்குவிக்கின்ற பல நிறுவனங்களோடு சேர்ந்து நாங்கள் இன்று எங்களுடைய டிஸ்ட்ரிக்ட் செக்ரட்டரியோடைய சேர்ந்து கவர்மெண்ட் ஏஜென்ட் ஆஃபீஸ் அனைத்து உள்ளங்களோடையும் சேர்ந்து அனைத்து ஆர்கனைசேஷனோடையும் சேர்ந்து நாங்கள் ஒரு இன்குபேஷன் சென்டரை இங்கே உருவாக்குகின்றோம். இந்த வருகின்ற 23ஆம் தேதி இது திறந்து வைக்கப்படும். இதன் மூலமாக பலரும் பல பிரயோசனங்களை பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். அவற்றில் முக்கியமாக டெஸ்டிங், சர்டிஃபிகேஷன் மற்றும் நீங்கள் உங்களுடைய ப்ராடக்ட்ஸை நீங்கள் எக்ஸ்போர்ட் குவாலிட்டிக்கு கொண்டு வருவதற்கு எதான எந்தெந்த சர்டிஃபிகேட் நீங்கள் எடுக்கணுமோ அவ்வாறான சர்டிஃபிகேட்டை எடுப்பதற்குரிய ஒரு தளமாக இது அமையும். மேலும் இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கு ஐடிஐ, எஸ்எல்எஸ்ஐ, ஸ்ரீலங்கா ஸ்டாண்டர்ட்ஸ் இதுகளெல்லாம் நாங்கள் உள்வாங்கி பல விடயங்களை உள்வாங்கி மிகவும் சிறப்பாக இந்த இன்குபேஷன் சென்டர் வருகின்றது. இது வவுனியா மண்ணிலிருந்து வடமாகாணத்துக்கு மிகவும் பெரிய ஒரு சேவையை செய்ய போகின்றது. இதன் மூலமாக பல மக்களும் வடமாகாணம் மட்டுமல்லாமல் இந்த இலங்கையில் இருக்கின்ற அனைவரும் இதில் எந்த இடத்தில் நாங்கள் எக்ஸ்பர்ட்டாக வருகின்றோமோ அந்த துறையில் அவர்கள் அனைவரும் வந்து தங்களோட டெஸ்ட்டையும் சர்டிஃபிகேட்டும் ட்ரைனிங்கையும் எடுத்துக்கொண்டு அவர்களது ப்ரொடக்ட்ஸை, முக்கியமாக எஸ்எம்இ செக்டரில் இருக்கிற ஆட்களுக்கு அவர்களது ப்ரொடக்டை மேலும் மேலும் வெளிப்படுத்த உதவும். அதன் மேற்கொண்டு இங்கு நடக்கின்ற இந்த பல்கலைக்கழகங்களில் நடக்கின்ற ஆராய்ச்சிகளின் விளைவுகள், அவுட்புட்ஸ், இந்த அவுட்புட்ஸை வந்து நாங்கள் மேலும் கொமர்ஷியலைஸ் பண்ணி மேற்கொண்டு போகும்பொழுது அதற்கும் சில இடங்களில் டெஸ்ட்டுகள் தேவைப்படும். அதில் முக்கியமாக ஃபுட் டெக்னாலஜி சம்பந்தப்பட்ட விடயங்கள் என்றால் நிச்சயமாக அவர்கள் இங்கு வந்து அதன் பிரயோஜனத்தையும் பெற்றுக்கொள்ளலாம். மிக நன்றிகள். අපි දන්නවා වමනා දිස්ත්‍රික්කයේ තුළ කුඩා හා මධ්‍ය පරිමාණ ව්‍යාපාරිකයන් රාශියක් ඉන්නවා. ඒ වගේමයි ව්‍යාපාර ආරම්භ කිරීමට බලාපොරොත්තු වෙන බොහෝ දෙනෙකුත් ඉන්නවා. ඉතින් මේ අයට සහයෝගය දැක්වීම සඳහා ඉන්කියුබේටර් සෙන්ටර් එකක් කියන්නේ කර්මාන්තකරුවන්ට අවශ්‍ය මූලික පහසුකම් සැලසීම සඳහා වන මධ්‍යස්ථානයක් විද්‍යා තාක්ෂණ අමාත්‍යාංශයේ මූලිකත්වයෙන් ආරම්භ කරලා තියෙනවා. මේකට කර්මාන්ත අමාත්‍යාංශයත් ඒ වගේමයි මේ කටයුත්ත කරගෙන යාම සඳහා වවුනියාව විශ්වවිද්‍යාලයත් එකතු වෙලා මේ කටයුත්ත සංවිධානය කරලා තියෙනවා. අපි හිතනවා වවුනියාව දිස්ත්‍රික්කයේ තුල ව්‍යාපාර පවත්වාගෙන යන ව්‍යාපාරිකයන්ට වගේම වවුනියාව දිස්ත්‍රික්කවල අලුත් ව්‍යාපාරයක් පවත්වාගෙන යාමට බලාපොරොත්තු වෙන, අලුත් ව්‍යාපාරයක් ආරම්භ කිරීමට බලාපොරොත්තු වෙන සෑම දෙනාට ලැබිච්ච සුවිශේෂී අවස්ථාවක් වශයෙන් මේ අවස්ථාව සලකන්න පුළුවන්. ඉතින් මම වවුනියාව දිස්ත්‍රික් ලේකම්වරයා වශයෙන් මේ කටයුත්ත සංවිධානය කිරීම සම්බන්ධයෙන් මේ කටයුත්ත මේ ආයතනය එහෙම නැත්නම් මේ මධ්‍යස්ථානය අපිට ලබා දීම සම්බන්ධයෙන් විද්‍යා තාක්ෂණ අමාත්‍යාංශයටත් විශේෂයෙන්ම කර්මාන්ත අමාත්‍යාංශයටත් ඒ වගේමයි මේ කටයුත්ත මනා ලෙස සංවිධානය කරමින් මේ කටයුත්ත සිද්ධ කරන යන වවුනියාව විශ්වවිද්‍යාලයටත් බෙහෙවින් ස්තුතිවන්ත වෙනවා. මේ අදාළ මධ්‍යස්ථානය වවුනියාව විශ්වවිද්‍යාලයට අනුබද්ධ මෙම මධ්‍යස්ථානය විවෘත කිරීමේ කටයුතු මේ මාස ජනවාරි මාසයේ 23 වෙනිදා ගරු කර්මාන්ත අමාත්‍යතුමාත් විද්‍යා තාක්ෂණ අමාත්‍යතුමාගේ ප්‍රධානත්වයෙන් දිස්ත්‍රික්කයේ උතුරු පළාත ආණ්ඩුකාරතුමා සහ දිස්ත්‍රික්කයේ සියලුම ජනතාව ඒ වගේම දේශපාලන අධිකාරී මේ සියලු දෙනාගේම සහභාගීත්වයෙන් සිදු කිරීමට බලාපොරොත්තු වෙනවා.